ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம லெவல் 1 பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் இருக்கும். இதுல என்ன நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அத்தியாயம் 4 பார்க்க போறோம். ஞான யோகம், அறிவின் யோகம் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. என்னன்னா, இந்த அத்தியாயத்துல தான் பகவான் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்லோகங்கள், அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நமக்கு வந்து கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்து திருதராஷ்டிர ஸ்லோகம் பார்த்தோம். அப்புறம் அர்ஜுனர், எப்படி நம்ம வந்து அப்புறம் 3வது அத்தியாயத்துல அர்ஜுனரோட ஸ்லோகம் தான் ஃபர்ஸ்ட் இல்லைங்களா? இந்த அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் பகவான் வந்து பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த அத்தியாயத்துல நம்ம பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுப்போம். சரிங்களா? என்னன்னா, நம்ம இந்த பகவத்கீதையில நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தெரியுது, லைஃப் மேனுவல் தெரியுது, நம்மளோட வாழ்க்கையோட வழிகாட்டி, நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுல நம்ம 5 விஷயங்கள் நம்ம வந்து எடுத்துப்போம். பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் பாத்தீங்கன்னா 5. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஈஸ்வரா அப்படின்னா பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். பகவானோட அப்பலன்சஸ், அவங்க வந்து எவ்வளவு காருண்யமானவங்க. அவங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனருக்கு தேர் ஓட்டுறாங்க இல்லைங்களா? பக்தர்களுக்கு பக்தர்கள்கிட்ட அன்பு காட்டுறதுல அவங்களுக்கு அவ்வளவு பிரியம். அதே மாதிரி நம்மளுக்கு பகவானோட அப்ளன்சஸ் தெரிஞ்சாதான் நம்மளுக்கு பக்தி ஏற்படும் இல்லைங்களா? இப்ப நம்மளுக்கு வெளியில யாரையோ ஒருத்தவங்களை பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு அவங்களோட ஒரு பாண்டிங் சம்பந்தம் இருக்காது. ஆனா வீட்டுல உள்ளவங்களோட நம்மளுக்கு நல்லபடியா அவங்களோட ஒரு நல்ல ஒரு புரிதல் இருக்கு இல்லைங்களா? எதனால அந்த வித்தியாசம்? நம்ம வீட்டுல உள்ளவங்களோட நிறைய நம்ம பழகி இருக்கோம், நம்ம அவங்களோடவே இருக்கோம், அதனால நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒரு அந்யோன்யம் ஏற்படுது. அதே வெளியில ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட நம்மளுக்கு அது ஏற்படாது இல்லைங்களா? இந்த மாதிரி பகவான் அப்படின்றது இந்த இந்த சத்சங்கம்லாம் எதனால இருக்கு? எதனால நம்ம பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கிறோம் அப்படின்னா, பகவானை பத்தி நிறைய கேட்க கேட்க நமக்கு பகவான் ரொம்ப பரிச்சயமானவங்களாவாங்க. ரொம்பவே நம்மளோட இதயத்துல என்ன சூப்பர் சொல்ல நம்மளோட ஹார்ட்ல என்னைக்குமே இருக்காங்க அப்படின்றத நம்ம பகவத்கீதையில நம்ம நிறைய பார்க்கிறோம் இல்லைங்களா? நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா உங்களோட இதயத்துல சூப்பர் சொல், அதாவது பரமாத்மாவாக நான் இருக்கின்றேன் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க பகவத்கீதையிலே நம்மளுக்கு. அப்படின்னும் போது அப்படிப்பட்ட பகவானை நம்ம புரிஞ்சுக்காமலே, நம்மளுக்கு இன்னும் தெரியவே இல்லை இல்லைங்களா? நம்ம கூடவே பரமாத்மா இருக்காங்கன்றதை நம்ம இன்னும் உணரவே இல்லை இல்லைங்களா? அந்த உணர்வு எப்படி எப்படி ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நம்ம இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் வாசிக்கும் போது, நிறைய இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த புரிதல் வந்து இன்னுமே நல்லபடியா கிடைக்கும். அப்போ பகவானை பத்தி நிறைய கேட்கணும். அப்பதான் நம்மளுக்கு அவங்களோட ஒரு அந்த அன்பு, என்ன கிருஷ்ண பக்தின்றது அன்பின் பரிமாற்றம்ன்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த அன்பு நம்மளுக்கு அவங்க மேல அப்பதான் வந்து ஸ்பான்டேனியஸா வரும். அப்போ பகவானை பத்தி நிறைய நம்ம இந்த ஸ்லோகங்கள்ல, அதாவது பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுப்போம். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி யுகத்துல பாத்தீங்கன்னா நிறைய பகவானை பத்தி தான் தெரிஞ்சுப்போம். சர்வ காரண காரணம் அவங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து இந்த சத்துஸ்லோகின்னு இருக்கு இல்லைங்களா? 10வது அத்தியாயத்துல அந்த ஸ்லோகங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது பகவான் தான் எல்லாத்தையும் படைச்சவங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அப்புறம் பகவான் வந்து பக்தர்கள் கிட்ட எப்படி வந்து இருப்பாங்க, பக்தர்கள் பகவான் கிட்ட எவ்வளவு அந்யோன்யத்தோட இருப்பாங்க. சத்துஸ்லோகிலேயே அதையும் நம்ம பார்ப்போம். பக்தர்களோட அடையாளம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு அந்த புரிதல் ஏற்படும். அப்போ நிறைய பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். அதான் ஈஸ்வரா ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஜீவா, ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுப்போம். அது ஏற்கனவே 2வது அத்தியாயத்துல பார்த்துட்டோம். நான் உடல் அல்ல ஆத்மா. இது வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், நிறைய பிறவிகள் எடுத்தாச்சு, நிறைய நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருக்கோம். எல்லாத்துலயுமே நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்? பிரத்யேகமா இந்த சரீரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்திருக்கோம் இல்லைங்களா? ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, அதற்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம நிறைய யோசிச்சதே இல்லை. ஆனா பகவத்கீதையில படிக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் நம்மள குரு மூலியமா, பரம்பரை மூலியமா தெரிஞ்சுக்கும் போது நம்ம கிட்ட ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு பக்தி தான் ரொம்பவே பிடிச்ச விஷயம், பகவானை அடையிறது தான் அதுக்கு அல்டிமேட் கோல் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப ஆத்மாவை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரகிருதி, முக்குணங்கள், அதை பத்தி நிறையவே தெரிஞ்சுப்போம். ஞான யோகம் வரும்போது பாத்தீங்கன்னா 13வது அத்தியாயத்துல இருந்து 18வது அத்தியாயம் வரைக்கும் நம்ம நிறைய இந்த முக்குணங்களை பத்தி தான் நம்ம விஷயங்கள் நிறையவே தெரிஞ்சுப்போம். அதுல என்ன அப்படின்னா, எதனால நம்ம இந்த உலகத்துல பிறந்திருக்கோம், எப்படி நம்மளுக்கு வந்து இந்த பிறப்பிறப்பு சுழற்சி எப்படி இருக்கு, எப்படி கிடைக்குது, அதுக்கப்புறம் இதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது, இதெல்லாம் ஞானம் இல்லைங்களா? நம்மளுக்கு இப்ப ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான காரணம் என்ன, அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்றது தெரிஞ்சு அதுல நம்ம வெளியில வருவோம் இல்லைங்களா? பொதுவாவே அப்படின்னும் போது இந்த பிறப்பு சுழற்சியில நம்ம ஏன் இருக்கோம், இந்த பிறப்பு சுழற்சியில நம்ம எப்படி அதுல வெளியில வர்றது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஞான யோகத்துல நம்ம தெரிஞ்சுப்போம். 13வது அத்தியாயத்துல இருந்து 18வது அத்தியாயம் வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன பார்ப்போம் பார்த்தீங்கன்னா, காலா,
டைம் ஃபேக்டர். பகவான் வந்து காலமா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? விஸ்வரூப தரிசனத்திலும் நம்ம அதை வந்து ஒரு பிரத்யேகமா அதுக்குன்னு ஒரு ஸ்லோகமே நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அப்ப டைம் ஃபேக்டர் பத்தி நிறைய தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் வந்து கர்மா, நம்மளோட செயல்கள், நம்ம என்ன மாதிரி செயல்கள் செய்யணும் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க பகவத்கீதையில. அத கர்ம யோகத்துல நம்ம தெரிஞ்சுப்போம். ஏன்னா கர்மான்றது ரொம்பவே ஸ்ட்ராங். அதுல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. எப்படின்னா ஒரு குழந்தை வந்து ஒரு நெருப்பை தொட்டாலும் அது சுடும் தான் இல்லைங்களா? அந்த நெருப்பு வந்து தெரிஞ்சு நம்ம போய் நெருப்பை தொட்டாலும் சுடும். தெரியாம ஒரு குழந்தை போய் நெருப்பை தொட்டாலும் சுடும். அந்த மாதிரிதான் கர்மம்ன்றது. நம்ம தெரிஞ்சு தவறு பண்ணாலும் சரி, தெரியாம தவறு பண்ணாலும் சரி, அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பா வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அப்ப அப்படிப்பட்ட நெருப்பு மாதிரி சுடற அந்த கர்மா நம்ம நல்லபடியா நம்ம வந்து அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அது நம்மளோட கடமை இல்லைங்களா? இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு அந்த இடத்துக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். இப்ப ஆபீஸ்க்கு போறோம், ஸ்கூலுக்கு போறாங்க பிள்ளைங்க அப்படின்னா இந்த யூனிஃபார்ம் தான் போட்டு வரணும், இந்த புக் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா? அதற்கேத்த மாதிரி தான் நம்ம வந்து நடந்துக்கிறோம். அதே மாதிரி இந்த மனித வாழ்க்கையும் நம்ம எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் இந்த பகவத்கீதை அப்படின்றது பகவான் கொடுத்த உபதேசங்கள், உத்தம ஸ்லோகங்கள். அதுல பாத்தீங்கன்னா கர்மாவை நம்ம எப்படி பண்ணணும்ன்றத நேத்திக்கு கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி கர்மாவை நம்ம எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த 4 விஷயத்துல இந்த கர்மா மட்டும்தான் நம்மளோட கண்ட்ரோல்ல உண்டு. சரிங்களா? என்ன குணத்துல நம்ம வந்து இருக்கணும்ன்றத நம்ம தான் சூஸ் பண்ண போறோம். அதாவது குணங்கள் 3 உண்டு. ஆனா அதுல எந்த குணம்ன்றத நம்ம தான் சூஸ் பண்ண போறோம். அந்த ஃப்ரீடம் மட்டும் தான் நமக்கு உண்டு. அப்ப நம்ம அந்த ஃப்ரீடத்தை நல்லபடியா பயன்படுத்திக்கணும். நம்மளுக்கு வந்து 3 வகை இருக்கு. நம்மளுக்கு வந்து 3 டைப்ஸ் இருக்கு. ஒண்ணு சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இதுல எதுல வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு பகவான் வந்து ஃப்ரீடம் கொடுத்திருக்காங்க. நம்ம வந்து ஒரு இன்டெலிஜென்ட் பர்சனா இருந்தோம்னா நம்ம சத்துவகுணத்தை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த குணத்தின்படியான வாழ்க்கை நம்ம வாழும்போது அந்த செயல்கள் நம்ம கிட்ட இருந்து வரும். குணத்திலேருந்து வர்றதுதான் செயல்கள் இல்லைங்களா? செயல்கள்ல இருந்து வர்றதுதான் கர்மம். அப்ப கர்மத்தினோட விளைவுகளை தான் நம்ம சந்திப்போம். அப்படின்போது சத்துவகுணத்தை நம்ம தேர்ந்தெடுத்து அதுல நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழும்போது நம்மளால கண்டிப்பா என்ன பண்ண முடியும்? நம்ம கஷ்டங்கள்ல இருந்து கண்டிப்பா நம்மளால வெளியில வர முடியும். ஏன்னா நம்ம ரஜோகுணம் தமோ குணத்துல இருந்தாதான் தவறான செயல்களை நம்ம செய்வோம். ஆனா சத்துவகுணத்துல இருந்தோம்னா கண்டிப்பா நன்மை தரக்கூடிய செயல்கள் தான் செய்வோம் இல்லைங்களா? அப்ப கண்டிப்பா நம்ம சத்துவகுணத்தை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். இவ்வளவு தூரம் நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல படிச்சதுக்கு அப்புறம் அதற்கப்புறம் நம்மளுக்கு கண்டிப்பா இந்த வாழ்க்கையில நம்மளுக்குலாம் ஒரு கஷ்டம்னு ஒரு வருது இல்லைங்களா? அது வரவே வராது. அப்படின்றத அங்க நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் கூட. அப்ப இந்த 5 விஷயங்கள் நம்ம பகவத்கீதையில இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஒண்ணு வந்து பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுப்போம். அது எதற்காக தெரிஞ்சுக்கிறோம்னா, பகவான் நமக்கு ரொம்ப பரிட்சயமானவங்க. நம்ம எல்லாரும் பகவானுடைய திருமேனில இருந்து வந்திருக்கோம். நம்ம இதயத்துல பகவான் பரமாத்மாவா இருக்காங்க. அந்த உணர்வு நமக்கு ஏற்படணும். பகவான் மேல நம்ம அன்பை நம்ம குடுக்கணும். அப்படின்ற ஒரு பட்சத்துல நம்ம நிறைய பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். இன்னொரு விஷயம் ஜீவா, ஆத்மா, நம்மளோட நிலைப்பாடு என்ன? அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? நம்ம நித்தியமானவங்க. நமக்கு அழிவுன்றதே கிடையாது. எப்பயுமே நித்தியமா நம்ம எல்லாருமே இருப்போம். நித்தியமா நம்ம எல்லாருமே பகவானுக்கு சேவை பண்ணுவோம். நித்தியமா நம்ம எல்லாரும் பகவானோட அரவணைப்பிலே இருப்போம். அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப ஜீவா. அதுக்கப்புறம் வந்து பிரகிருதி, முக்குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். அப்புறம் காலா, அது டைம் ஃபேக்டர் பத்தி தெரிஞ்சுப்போம். அப்புறம் கர்மா, அது நம்ம கையில தான் இருக்கு. அதனால அதை நம்ம நல்லபடியா சூஸ் பண்ணணும். பகவத்கீதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறது மட்டும் கிடையாது, அதை நம்ம வாழ்க்கையில நம்ம கொண்டு வர்றதுதான் முழுமையா நம்ம பகவத்கீதையை தெரிஞ்சுக்கிறதுக்கான அர்த்தம். அப்படின்றதோட நம்ம இந்த ஞான யோகத்தை நம்ம தொடங்குவோம். அறிவின் யோகம் அப்படின்றத இந்த அத்தியாயத்தோட தலைப்பு. அத்தியாயம் 4. ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, பிரணாம்ஸ். மங்களாச்சரணம் வாசிக்கிறீங்களா? हरे कृष्णा। हरे कृष्णा। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणसिन्धो दीनबन्धो जगत्पते
गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तु ते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माता जी। Hare Krishna Mataji. Thank you so much. Pranam Mataji. Hare Krishna. ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ். நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 4 பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி அத்தியாயம் 3ல நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்றத ஒரு சின்ன குறிப்பா நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? அதுல என்ன பார்த்தோம் அப்படின்றது துரத்தல் அல்லது செயல், ஏக்கம் மத அப்படின்றத நம்ம பார்த்தோம். பகவான் கிட்ட அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க, செயலை துறக்கிறது நல்லதா இல்ல செயல் புரியறது நல்லதா அப்படின்றத கேட்டிருப்பாங்க. பகவத்கீதையில பகவான் என்னைக்குமே செயலை துரத்தல் நல்லது அப்படின்னு சொல்லவே இல்லை. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் ஆன்மீகத்துக்கு வரதுக்கு யோசிப்பாங்க, ஓ இதுல நம்மளோ நம்ம பிள்ளைங்களோ இதுல ஈடுபட்டுட்டா உடனே ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு நம்ம சன்னியாசியா போயிடுவோமோ அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா? ஆனா அந்த மாதிரி ஒரு விஷயத்த பகவான் எங்கேயுமே சொல்லவே இல்லை. பகவான் என்ன சொல்றாங்க, உங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செய்யுங்க, அதே சமயத்துல பக்தியை செய்யுங்க. உங்களோட கடமைகளை திறன்பட செய்யுங்க, அதே சமயத்துல பக்தி சேவையில ஈடுபடுங்க அப்படின்றதான் குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க. அப்படின்றதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப துரத்தல் அல்லது செயல் என்பது கிருஷ்ண பக்தி அப்படின்றதே பக்தி சேவை, சேவைன்றதே செயல் தான் இல்லைங்களா? அப்ப செயல் புரியறதுதான் நல்லது. ஆனா அது பக்தி சேவையா இருந்தது உத்தமம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்புறம் நிஷ்காம கர்ம யோகா, ஞான யோகா பத்தி எல்லாம் நம்ம பார்த்தோம். நேத்தம் குரு கர்ம அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக கர்ம காண்ட கர்ம யோகா, அதாவது நிஷ்காம கர்ம யோகான்றது பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களா இருக்கணும் அப்படின்றதான் பார்த்தோம் இல்லைங்களா? பகவான் விஷ்ணுக்கு அர்ப்பணம் பண்ணக்கூடிய செயல்கள். நம்ம மனிதர்களா இருக்கோம் அப்படின்ற பட்சத்துல நமக்குன்னு சில சம்ஸ்காரங்கள் உண்டு. அதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம யாகங்கள், தானங்கள், தவங்கள் இதெல்லாம் நம்ம அவசியம் செய்யணும் நம்மளோட வாழ்க்கையில அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி. சரிங்களா? வெறும் இந்த ஜட உலகத்தில் உள்ள விஷயங்களை மட்டும் நம்ம அச்சீவ் பண்றது, அது மட்டும் தான் நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டினா அது மட்டும் கிடையாது. நம்ம கூடவே என்ன செய்யணும், யாகம், தானம், தவம் இதெல்லாம் நம்ம அவசியம் செய்யணும். இதெல்லாம் நம்ம பிரத்யேகமா நம்ம 17வது அத்தியாயத்துல நல்லபடியா இன்னும் விளக்கமா நம்ம பார்க்கலாம். எதற்காக நம்ம யாகம், தானம், தவம் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட உள்ள பாபங்கள் தொலையறதுக்காக, நம்ம கிட்ட பியூரிபிகேஷன் கிடைச்சி பக்தியில நம்ம நல்லபடியா மென்மேலும் உயரணும் அப்படின்றதுக்காக நம்ம அவசியம் என்ன செய்யணும், யாகம், தானம், தவம் இதெல்லாம் தவறாமல் செய்யணும். இதெல்லாம் மனிதர்களோட கடமை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நிஷ்காம கர்ம யோகா அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்ப கர்மகாண்ட கர்ம யோகா, தேவர்களுக்கும் நம்ம யாகங்கள் செய்யறதுனால அவங்களுக்கும் நம்ம என்ன பண்றோம், தேவையான விஷயங்களை நம்ம செய்யறோம். அதே மாதிரி தேவர்களும் நமக்கு தேவையான அனுகிரகங்களை கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதான் பிரவர்த்தித்தம் சக்கரம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். அப்போ அர்ஜுனர் போர் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. அப்ப பகவான் என்ன சொன்னாங்க, போர் பண்ணணும் இல்லைன்னா பின்னாடி வரவங்களும் அர்ஜுனனே போர் பண்ணல அப்படின்றத சொல்லி காமிச்சிருவாங்க அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பகவானுக்குன்னு எந்த ஒரு விஷயமும் கிடையாது இந்த ஜட உலகத்துல. ஆனாலும் அவங்க லீலைகள், அவதாரங்கள் எடுக்கிறாங்க, லீலைகள் எல்லாம் பண்றாங்கன்றத நம்ம பார்த்தோம். எதற்காக, நமக்கு வழிகாட்டுறதுக்காக. ஏன்னா நம்மளுக்கு வழி தெரியாமல் திகச்சு நிக்கிறோம் இல்லைங்களா இந்த ஜட உலகத்துல. பிறப்பிறப்பு சுழற்சி, கஷ்டங்கள் இதெல்லாம் இருக்கு நம்ம கிட்ட. அதுல இருந்து எப்படி வர்றது அப்படின்றது, வெளியில வருதுன்னு தெரியாம தான் நம்ம திணறிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப நமக்காக அவதாரம் எடுத்து லீலைகள் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். வழிகாட்டுகளால் இருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், பக்தி மார்க்கத்துல நல்லபடியா ஈடுபட்டு பகவத்கீதை நல்லபடியா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வாழ்ந்து காமிக்கும் போது நம்மளும் நம்ம பின்னாடி நம்மளை பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு நம்ம ஒரு
உதாரணமா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க எடுத்துக்கிறோம். சரிங்களா? எத்தத் ஆசரத்தே ஸ்ரேஷ்டஸ் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம இதை தெரிஞ்சுக்கிறோம். மிகப்பெரிய எதிரி யாரு அப்படின்னு பார்த்தா இகம் வைரினம் அப்படின்றது பார்த்தோம் இல்லைங்களா? காமம். காமம் தான் எல்லாத்துக்கும் காரணம். அர்ஜுன் நமக்காக ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. என்ன கேட்டாங்க? பிடிக்கலனாலும் பலவந்தமா பாவத்திலேயே ஈடுபடுறோம் அப்படின்றத கேட்டிருப்பாங்க இல்லைங்களா? அதற்கு பகவான் சொல்லியிருப்பாங்க, அதுக்கு ஆசைதான் காரணம். அந்த ஆசை 3 விதத்துல இருக்கு. நெருப்பின் மேல உள்ள புகை மாதிரி, அப்புறம் கண்ணாடி மேல உள்ள தூசு மாதிரி, அதுக்கப்புறம் கருவை மூடியுள்ள கருப்பை மாதிரி. சிலவங்க அதாவது ஆசையோட நிலைப்பாடுகள். சிலவங்களுக்கு அதர்மம் தெரிஞ்சா அதுல இருந்து வேண்டாம் அது நமக்குன்ட்டு வெளியில வந்துருவாங்க. சிலவங்களுக்கு இன்னுமே அதுல ஆசை இருக்கும். சரி எப்படியாவது அடைஞ்சிடலாம்னு நினைப்பாங்க. அப்புறம் இல்ல வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் முயற்சி பண்ணாங்கன்னா அவங்களால அதுல இருந்து வெளியில வந்துட முடியும். ஆனால் ஒரு சிலவங்களுக்கு அதர்மமா இருந்தாலும் அந்த ஆசையை அனுபவிச்சே ஆகணும்ன்ற எண்ணம் இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி 3 விதமான நிலைப்பாடுகள். ஆனா நம்மளோட பாபத்திற்கு காரணம் நம்மளோட இந்த ஆசை அப்படின்றத பகவான் குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை நம்ம எப்படி நம்மளோட சென்சஸ் எல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றத இந்த இந்த உடலே வந்து சேரியட் மாதிரி நம்ம வந்து ஒரு இது பார்த்தோம் இல்லைங்களா? ஸ்லைடு பார்த்தோம். அதாவது சென்ஸ் ஆப்ஜெக்டை விட சிறந்தது நம்மளோட புலன்கள், புலனை விட சிறந்தது நம்மளோட புத்தி, புத்தியை விட உயர்ந்தது நம்மளோட சாரி மனம், மனத்தை விட உயர்ந்தது புத்தி, புத்தியை விட உயர்ந்தது ஆத்மா அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இந்த புலன்கள் எல்லாத்தையும் நம்ம எதுல பயன்படுத்தணும்? நம்ம பக்தி சேவையில நம்ம ஈடுபடுத்தணும் அப்படின்றதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் நேத்திக்கு நம்ம நிறைய பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி ஏன்னா நம்ம பார்த்தது நேத்தி கர்மயோகா. அப்ப இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை நம்மள என்கேஜ் பண்ண நமக்கு என்ன ஏற்படும்? பகவானுக்கான செயல்களை நம்மளால ஈடுபட முடியும். நம்மளால இந்த பிறப்பு சுழற்சியில இருந்து வெளியில வர முடியும் அப்படின்றத நேத்திக்கு அத்தியாயத்துல பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயம் 4. அதுல என்ன அதான் ஞான யோகம். அதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு 4.1 10 வரைக்கும் ஏவம் பரம்பர பிராப்தம். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கின்றார். அதாவது 4.11 15 வரைக்கும் ஏயதா மாம் பிரபாதியந்தே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுப்போம். கர்ம யோகா 4.16 24 வரைக்கும் கர்மனோ ஹி அபி போத்தவ்யம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். அது வந்து ஞான யஜ்ஞ பரந்தப அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் என்ன அப்படின்றத தத்விதி பிரணிபாத்தேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி விளக்கங்கள் நம்ம ஸ்லைட்ஸோட நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கலாம் பகவானோட அனுகிரகத்தோட. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை உண்மை உருவில் நம்ம பார்க்கிறோம் பிரபுபாதாவோட உபதேசத்தின் பெயரில். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி பிரணாம். 4.1. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண. ओम श्री परमात्मने नमः। अथ चतुर्थोऽध्याय ज्ञान कर्म सन्न्यास योगः। श्री भगवानुवाच इमं विवस्वते योगं प्रोक्तवानहमव्ययं विवस्वान् मनवे प्राह मनुरिक्ष्वाकवे ब्रवीत्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குல மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர் அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க இந்த அத்தியாயத்துல இருந்து. இந்த அத்தியாயத்துல பகவான் முதல்ல என்ன பண்ணிருப்பாங்க? ஃபர்ஸ்ட் அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். உபதேசம் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பகவானோடது. சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அழிவற்ற பகவத்கீதை பகவானுடைய உபதேசங்கள் உத்தம ஸ்லோகங்கள் இல்லைங்களா? அழிவற்றது இல்லைங்களா? பகவான் அழிவற்றவங்க, அவங்க சம்பந்தப்பட்டது எல்லாமே அழிவற்றது அப்படின்னும் போது அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானம் அப்படின்றது பகவத்கீதை. நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். ஃபர்ஸ்ட் யாருக்கு கொடுத்திருக்காங்க? விவஸ்வானுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கு. சரிங்களா? அதாவது பிரம்மா வந்து நிறைய பேரை படைச்சாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? 4 குமாரர்கள், அதுக்கப்புறம் வந்து நாரதர், சிவபெருமான், அது ருத்ரன், இந்த மாதிரி நம்ம நிறைய பார்க்கிறோம். 11 ருத்ரர்கள் அப்படின்லாம். அப்படி வரிசையா படைக்கும் போது மனுக்களையும் வந்து பிரம்மா வந்து படைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மனுல இருந்து மனித குலங்கள்லாம் உருவாச்சு அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சாஸ்திரத்துல இருந்து. அப்ப மனுவுக்கு விவஸ்வான் சூரிய தேவன் உபதேசிச்சாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இஷ்வாகுன்ற மன்னன் வந்து சூரிய குலத்துல வந்தவங்க. அவங்களோட குலத்துலதான் யாரும் வந்து வந்தாங்க? ராமர்.
அவதாரம் பண்ணாங்க இல்லைங்களா? அப்போ இஷ்வாகு அவங்களுக்கு வந்து மனு வந்து கொடுத்தாங்க எந்த உபதேசத்தை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்படி வரிசையா அது என்ன ஆகுது, பரிமாற்றம் ஏற்படுது. இந்த உபதேசங்கள் வரிசை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ராமச்சந்திர பிரபு நம்ம வந்து சூரியகுல தோன்றல் அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப இந்த இது வந்து யார் இந்த இதுல வருது, சூரிய குலத்தின் சூரிய பகவான்ல இருந்து மனுல இருந்து இஷ்வாகு, அப்படியே வரிசை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு உபதேசங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? மத்தது 4.2 ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜஸ்யோ விதுஹு சகாலே நேஹ மெஹதா யோகோ நஷ்ட பரந்தப. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப என்ன பண்றாங்க பகவான்? ஃபர்ஸ்ட் விவஸ்வானுக்கு கொடுத்தாங்க, அப்புறம் அது இஷ்வாகு அவங்களுக்கு வழியா வருதுன்னு பாக்குறோம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது சீடர்களின் சங்கிலி தொடர் மூலியமாக அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வருதுன்றதை பார்க்கிறோம். புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. அப்ப இது யாருக்கு முக்கியமா போய் சேர வேண்டிய ஒரு விஷயம்? பகவத்கீதை அப்படின்றது எல்லாருக்குமே முக்கியம். அதுலயும் முக்கியமா மன்னர்களுக்கு. ஏன்னா அவங்கதான் ஆட்சி பண்றாங்க இல்லைங்களா? அப்ப ஆட்சி பண்ணும்போது அவங்க எப்படி பண்ணணும்? தர்ம வழியில பண்ணணும் இல்லைங்களா? மன்னன் தர்ம வழியில இருக்கும்போது மக்களும் தர்ம வழியில இருப்பாங்க. அதை நம்ம நேத்தி கூட பார்த்தோம். பெரிய மனிதன் எவ்வாறு இருக்கிறானோ அதே எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ அதே மாதிரி பகவான் கொடுத்த இந்த உத்தம ஸ்லோகங்கள் எல்லா புனிதமான மன்னர்களாலும் உணரப்பட்டு நல்லபடியா அது நடைமுறையில் இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே அது கொஞ்ச காலத்துல விட்டு போச்சு. அடுத்த தலைமுறைகளுக்கு வராம போயிடுச்சு. இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. அது ஒரு ஒரு பிரேக் ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் வந்து 4 பரம்பரைகள். நம்ம வந்து எப்பயுமே ஆன்மீகத்துல நம்ம வந்து சரியான பாதையில போறோமா அப்படின்னு நம்மள தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்த 4 பரம்பரையில ஒரு பரம்பரை நம்ம கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்பதான் நம்ம சரியான பாதையில போறோம் அப்படின்றதே அர்த்தம். சரிங்களா? ஏன்னா பகவான் அவங்களோட உபதேசங்களை இவங்க 4 பேருக்கும் தான் கொடுத்திருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தோம்னா பிரம்மா, மகாலட்சுமி, சிவன், ருத்ர சனத்குமாரர். சரிங்களா? அதாவது பிரம்மாவோட 4 குமாரர்கள் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அவங்கதான். அப்ப இவங்க 4 பேருக்கும் தான் பகவான் வந்து உபதேசங்களை கொடுத்திருக்காங்க. பிரம்மாவுக்கு கொடுத்தது மத்வாச்சாரியர் மூலியமா அப்படியே அது எல்லாருக்கும் வழங்கப்பட்டுச்சு. அதே வந்து மகாலட்சுமிக்கு கொடுத்தது ராமானுஜாச்சாரியர் மூலியமா அது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு போச்சு. அதே மாதிரி சிவபெருமானுக்கு கொடுத்தது விஷ்ணு சுவாமி மூலியமா எல்லாருக்கும் அது கிடைச்சது அப்படின்றத பார்க்கிறோம். சனத்குமாரர்கள் வழியா வந்தது நிபகாச்சாரியர் மூலியமா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அது கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த 4 பரம்பரையில எந்த ஒரு பரம்பரையை நம்ம ஃபாலோ பண்ணாலும் நம்ம சரியான பாதையில இருப்போம். இந்த 4 பரம்பரையிலும் என்ன ஒண்ணு காமனான விஷயம்னா பகவானோட விஷயங்கள் அவங்க எந்த ஒரு கலப்படமும் இல்லாம தங்களுக்கு தோணுனதுன்னு சொல்லிட்டு நடுவுல யாருமே எந்த கருத்தையுமே அதுல சேர்க்கவே மாட்டாங்க. பகவான் என்ன அர்த்தத்தோட உபதேசங்களை கொடுத்தாங்களோ அதே தரத்தோட என்ன பண்ணுவாங்க அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியும்? சரியான பாதையில நம்மளால பகவானை அடைய முடியும். இன்னொன்னு, இவங்கள யாரோட கைய நம்ம பிடிச்சாலும் சரிங்களா? நம்ம இப்ப வந்துட்டு இப்போ குருக்கள்லாம் இருக்காங்க, பிரபுபத்தா அப்படின்னு நம்ம வரோம் இல்லைங்களா? இப்ப நம்ம குருவோட கையை பிடிச்சோம்னா அவங்க அவங்களோட குரு அப்படியே அந்த டிசிப்ளிக் சக்சஷன் பாத்தீங்கன்னா டிசிப்ளிக் சக்சஷன் சொல்றோம் இல்லைங்களா? சங்கிலி தொடர் அப்படியே அவங்கவுங்க கனெக்ஷன் எங்க போய் கடைசியில முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா பகவானை போய் முடியும். அதனாலதான் எப்பயுமே இந்த பரம்பரையோட நம்ம கனெக்ட் ஆகியிருக்கணும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப பகவானோட நம்மளால நேரடியா சம்பந்தம் வச்சுக்க முடியாது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் சர்வோத்தமன் இல்லைங்களா? அதாவது என்னன்னா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அவங்கள வந்து நம்ம வந்து அவங்களோட இப்ப பகவானை வழிபடணும் அப்படின்னாலே அதுல வந்து என்ன ஒரு தாற்பயம்னா பகவான் சொல்லுவாங்க, என்னை வழிபாடு பண்றதை விட என்னோட டிவோட்டிஸ்க்கு பகவானுக்கு பக்தி சேவை ஈடுபடுறதை விட அவங்க டிவோட்டிஸ்க்கு நம்ம சேவை செய்யறதுதான் பகவானுக்கு ரொம்பவே உசித்தம் பிடிச்சமான ஒரு விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட விஷயத்துல நம்ம பக்தர்களோட கையை கெட்டியா பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மள பகவானோட நம்மளுக்கு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பிரம்மா அப்படின்றது அதுதான் பிரம்ம கௌடிய சம்பிரதாயம். இஷ்கான் ஃபாலோ பண்றது பிரம்ம சம்பிரதாயம். பிரம்மா வழியா
மத்வாச்சாரியாருக்கு வந்து அதுல இருந்து வர்றதுதான் இஸ்கான் ஃபாலோ பண்ற பிரம்ம கௌடி சம்பிரதாயம். மகாலட்சுமி கொடுத்தது ஸ்ரீ சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம தமிழ்நாட்டுல பிரசித்தமா இருக்கு இல்லைங்களா, ராமானுஜாச்சாரியார் அவங்களோட வழிகாட்டுதல்ல இருக்கு இல்லைங்களா. அப்போ அங்கேயும் பாத்தீங்கன்னா ரொம்ப அத்தன்டிகேட்டடா இருப்பாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு கொடுத்தது விஷ்ணு சுவாமி மூலியமா கிடைக்குது எல்லாருக்கும். சனத்குமாரருக்கு நிம்பகாச்சாரியார் மூலியமா கிடைக்குது. இப்ப இது ரெண்டும் தான் ரொம்பவே பிரசித்தியா எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயங்களா நமக்கு இருக்கு. இவங்க 2 பேரும் இருக்கு. பட் ஆனா எந்த அளவுக்கு பிரசித்தமா இருக்கு அப்படின்றது இன்னும் சரியா புடிப்படல. சரிங்களா. ஆனா இந்த 4 சம்பிரதாயத்துல எதை நம்ம ஃபாலோ பண்ணாலும் சரியான பாதையில நம்ம இருக்கோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.5. श्री भगवानुवाच बहूनि मे व्यतीतानि जन्मानि तव चार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेत्त परन्तप. हरे ஹரே कृष्णा. கிருஷ்ணா மாதாஜி. இப்போ அர்ஜுனர் கேட்பாங்க, ஆனால் எப்படி நீங்கள் என் சமகாலத்தவர் அப்படின்றத கேக்குறாங்க இதுக்கு முன்னாடி ஸ்லோகங்கள்ல. சரிங்களா. நம்ம சில ஸ்லோகங்கள் தான் பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்படின்போது அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. ஏன்னா பகவான் சொன்னாங்க, நான் வந்து விஸ்வானுக்கு கொடுத்தேன், அப்புறம் இஸ்வாவுக்கு வந்துச்சு, அப்புறம் ராமர் அந்த அந்த டிசிப்ளிகேஷன் வந்துச்சுன்றாங்க. இப்போ அர்ஜுனனும் கிருஷ்ணரும் எந்த யுகத்துல இருக்காங்க? துவாபர யுகத்துல இருக்காங்க. அர்ஜுனனுக்கு ஒன்னே ஒரு சந்தேகம் வந்துச்சு. நீங்களும் நானும் சமகாலத்துல இருக்கோமே, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து திரேதாயுகத்துக்கு முன்னாடி நீங்க வந்து இந்த உபதேசத்தை வந்து எல்லாருக்கும் கொடுத்திருப்பீங்க, பகவத்கீதை உபதேசத்தை எல்லாருக்கும் கொடுத்திருப்பீங்க அப்படின்றத கேட்கிறாங்க. அதற்கு பகவான் வந்து உபதேசம் கொடுக்குறாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். ஆனால் அவை எல்லாவற்றையும் நினைவில் கொள்ள முடியும் பகவானால. சரிங்களா. என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவில் கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்கச் செய்பவனே அது உன்னால் முடியாது. இங்கதான் பகவானை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். சரிங்களா. முக்கியமா இதுதான் முதல் ஸ்லோகம்னே நம்ம சொல்லலாம். நான் பகவான் என்ன சொல்றாங்க, ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். பகவானுக்கு எல்லாமே தெரியும். பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர், நடந்தது, நடக்கிறது, நடக்க போறது எல்லாமே தெரியும். ஆனா நமக்கு அந்த நினைவு இருக்காது அப்படின்றத பார்க்கிறோம் இல்லையா. அப்ப பகவான் விபு, நம்ம அணு அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் இல்லாம இதுல வந்து பகவானை பத்தி நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிற ஒரு முதல் ஸ்லோகம் நம்ம இதை எடுத்துக்கலாம். சரிங்களா. அதுல பகவான் என்ன சொல்றாங்க, என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவில் கொள்ள முடியும், ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே அது உன்னால் முடியாது. என்னது, நிறைய பிறவிகள் நம்ம வந்து எல்லாருமே எல்லாருமே அன்பான் எட்டர்னல்ன்றது. அப்ப நிறைய பிறவிகளை எடுத்திருக்கோம். ஆனா நமக்கு அது நினைவில் இருக்காது. பகவானால் அது எல்லாத்தையும் நினைவில் வச்சுக்கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல இருந்து நம்ம பகவானும் நம்மளும் சமம் கிடையாதுன்றது தெரியுது. அதுவும் பகவான் விபு, நம்ம அணு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து இந்த கால அளவு. சரிங்களா. பர்பட்ல பிரபுபாதா கொடுத்திருப்பாங்க. பிரம்மாவோட கால அளவு என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா. பிரம்மாவுக்கும் நம்மள மாதிரி 100 ஆண்டுகள் வாழ்நாள் காலம். சரிங்களா. அப்படின்போது நம்ம இதுல வந்து இந்த கலியுகம் அது வந்து 4,32,000 ஆண்டுகள். கலியுகத்தோட கால அளவு 4,32,000 ஆண்டுகள். சரிங்களா. அப்ப இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா கூட நம்ம இந்த எல்லாத்தையும் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும். கலியுகம் நம்ம வாழ்ந்த கலிகாலம் 4,32,000 ஆண்டுகள் ஒரு கால அளவா இருக்கும். அதற்கு முன்னாடி துவாபரயுகம், அதாவது மொத்தம் 4 யுகங்கள் போது, திவ்ய யுகங்கள் போது சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அப்படின்னு 4 யுகங்கள் உண்டு. அதுல கலியுகம் இன்டூ 2 வந்து துவாபரயுகத்தோட அளவு நமக்கு கிடைக்கும். கலியுகம் இன்டூ 3 திரேதாயுகத்தோட அளவு கிடைக்கும். கலியுகம் இன்டூ 4 சத்தியுகத்தோட அளவு கிடைக்கும். சரிங்களா. அப்போ இந்த 4 யுகங்கள், இந்த 4 யுகங்களையும் சேர்த்துதான் நம்ம திவ்ய யுகம்னு சொல்லுவோம். அதுல கலிகாலத்தோட அளவு 4,32,000 ஆண்டுகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா. அப்ப இந்த மாதிரி திவ்ய யுகங்கள் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1000 முறை சுழற்சி எடுக்கும். சரிங்களா. அப்படி சுழற்சி எடுக்கும்போது அது பிரம்மாவோட ஒரு 4 பகல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா. அதே மாதிரி இன்னொரு 1000 முறை சுழற்சி எடுக்கும்போது பிரம்மாவோட இரவு. அப்ப 2000 முறை இந்த மாதிரி இந்த 4 யுகங்களும் சுழற்சி எடுக்கும்போது அது பிரம்மாவோட ஒரு முழு நாள் அளவு கணக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த திவ்ய யுகங்கள் இருக்கு இல்லைங்களா. அது வந்து இப்ப பிரம்மாவோட ஒரு நாள் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு பகல் பொழுது 1000 யுகங்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா சுழற்சி. அப்போ ஒரு பிரம்மாவோட ஒரு பகல்ல 14 மனுக்கள் ஆட்சி பண்ணுவாங்க. மனுக்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, மனிதர்கள்லாம் அவங்க கிட்ட இருந்து தோன்றி இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப மனுக்கள் என்ன பண்ணுவாங்க, 14 பேர் பிரம்மாவோட ஒரு பகலை ஆட்சி பண்ணுவாங்க.
அப்போ ஒரு மனு எத்தனை யுகங்களை ஆட்சி பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா 71 திவ்ய யுகங்களை ஆட்சி பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பிரம்மாவோட ஒரு நாளுக்கு 14 மனுக்கள், ஒரு மனு 71 திவ்ய யுகங்களை ஆட்சி பண்ணுவாங்க. மொத்தம் 4 திவ்ய யுகங்கள் உண்டு. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரம், கலியுகம் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா இந்த சந்தியாஸ் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிரளயத்துக்கு அதாவது ஒரு யுகமும் இன்னொரு யுகமும் இணையிற சமயம். அதாவது இப்ப நம்ம காலையில பகல் வரும்போது அந்த இரவும் பகலும் இணையிற சமயம் இருக்கு இல்லைங்களா? அது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம். சாயந்தரம் அதே மாதிரி பகலும் இரவும் இணையும் போது அது வந்து சந்தியா வேலை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த இணையிற பொழுது சொல்றோம் இல்லைங்களா? சந்தியாசன். அதே மாதிரிதான் ஒரு யுகமும் இன்னொரு யுகமும் இணையிற அந்த இடைவெளி காலத்தை வந்து சந்தியாஸ் அப்படின்னு வந்து நம்ம வந்து குறிப்பிடுறோம். அது எல்லா இடத்துலயும் நம்மளால பார்க்க முடியும். இந்த இடத்துல 2 மார்க் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் சந்தியாஸ். அது என்னன்னா திரேதாவும் துவாபரமும் இணையிற அந்த காலகட்டம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த மாதிரி வந்து சுழற்சிகள் இந்த மாதிரிதான் நம்ம வந்து இது மெட்டீரியல் எனர்ஜி அதோட சக்தியோட அது வந்து என்ன பண்ணுது எட்டர்னல் எனர்ஜி ஆஃப் காட் அது வந்து சுழற்சியில ஈடுபட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பிரம்மாவின் ஒரு ஆயுள் காலம் அப்படின்றது 311.04 லட்சம் கோடி ஆண்டுகள் நம்மளோட எர்த்லி இயர்ஸோட காலத்தோட கணக்கு பண்ணும்போது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ பிரம்மா வந்து ஒரு ஆயுள் காலம் அப்படின்றது என்ன மகாவிஷ்ணு கார்ணோதய கஷாய விஷ்ணு இருக்காங்க இல்லைங்களா? அவங்க ஒரு தடவை மூச்சை வெளியில விடும்போது எல்லா மெட்டீரியல் உலகங்களும் வெளியில வரும். எல்லாம் கடகடன்னு ஆக்டிவேட் ஆயிடும். சரிங்களா? மறுபடியும் பிரம்மா திருப்பி இது கார்ணோதய கஷாய விஷ்ணு மூச்சை உள்ளார இழுக்கும்போது எல்லா உலகமும் அவங்ககிட்ட போய் ஐக்கியமாயிடும். அப்ப கார்ணோதய கஷாய விஷ்ணு மூச்சை வெளியில விடும்போது எல்லா உலகங்களும் வெளியில வருது இல்லைங்களா? அந்த அந்த மூச்சு உள்ளார இருக்கும்போது எல்லாம் போகுது இல்லைங்களா? அந்த ஒரு நேரம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் வந்து பிரம்மாவோட ஒரு ஆயுட்காலம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அது எவ்வளவு 311.04 லட்சம் கோடி ஆண்டுகள். அப்ப மகாவிஷ்ணு எவ்வளவு பிரம்மாண்டமா இருப்பாங்க அப்படின்றத நம்மளால கிரகிக்க முடியுது இல்லைங்களா? இதுதான் வந்து பிரம்மாவின் ஆயுள் காலம். அப்போ இது ஒரு ஆயுள் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மகா பிரளயமே ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் திருப்பி உருவாகும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுசா வேற ஒரு பிரம்மா வந்து அந்த இடத்துக்கு வருவாங்க. அது வந்து என்னன்னா வர்ணாசிரமத்துல 100 ஆண்டுகள் நல்லபடியா எந்த குறையும் இல்லாம இருந்து நிறைய தவம் பண்ணவங்களுக்கு பிரம்மாவோட இடத்தை அடைய முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். எப்படி இந்திரன் வந்து அஸ்வமேத யாகம் 100 தடவை பண்ணா இந்திரன் பதவி அடைய முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி பிரம்மாவா ஆகணும் அப்படின்னாலும் அதற்கும் ஒரு விதி உண்டு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உண்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதுதான் பிரம்மாவின் கால அளவா நம்ம பார்க்கிறோம். இது பாத்தீங்கன்னா இப்போ உள்ள பிரம்மாவின் ஆயுள் காலம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பிரம்மா வந்து இப்போ உள்ள பிரம்மா சரிங்களா? அவங்க வந்து 50 ஆண்டுகளை கடந்து விட்டார் அப்படின்றத பார்க்கிறோம். 6 மன்வந்திரங்கள் முடிஞ்சிருச்சு. ஒரு பிரம்மாவோட நாள்ல எத்தனை மனுக்கள் உண்டு? 14 மனுக்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதுல 6 மன்வந்திரங்கள் முடிஞ்சிருச்சு. 7வது மன்வந்திரம் வைவஸ்வத மனுவோட ஆட்சி காலம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அதுலயும் பாத்தீங்கன்னா 4 யுகங்களின் 27 சுழற்சிகள் முடிஞ்சு போச்சு அப்படின்றத பார்க்கிறோம். 28வது முறை சுழற்சியில தான் சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகமும் முடிஞ்சு போச்சு. கலியுகம் இப்ப வந்திருக்கு. அந்த கலியுகமும் எவ்வளவு நாள் ஆயிடுச்சு? 5117 ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. மொத்தம் கலியுகத்தோட ஆயுள் காலம் இது என்ன அளவு காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 4,32,000 இல்லைங்களா? அதுல 5,000 பிளஸ் ஒரு 200 இயர்ஸ் முடிஞ்சு போச்சு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப பிரம்மா அவங்களோட வாழ்க்கை இப்போ எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 155.522 ட்ரில்லியன் இயர்ஸ் முடிஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி மனுவோட லைஃப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 4 யுகங்கள் இப்போ உள்ள மனுவோட வைவஸ்வத மனு அவங்களோட இதுல என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 யுகங்கள் சுழற்சி வந்து 27 முறை முடிஞ்சிருச்சு. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகமும் வந்து முடிஞ்சிருக்கு. கலியுகம் 517 வருடங்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ மனு பிறப்பதற்கு முன்பே அதை கொள்வது கீதை இறைவன் தனது சீடரான சூரிய கடவுள் விவஸ்வானிடம் பேசினார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப கீதா 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வான் பேசினார். பகவத்கீதைய விவஸ்வானுக்கு பகவான் எப்ப கொடுத்திருக்காங்க? 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்திருக்காங்க அப்படின்றத இந்த கால்குலேஷன். சரிங்களா? அதுக்கப்புறம் மகாபாரதத்தோட வழியில நம்ம இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்டின் பர்வா அப்படின்ற இடத்துல கீதாவின் வரலாற்றை பின்வருமாறு அறியலாம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா?
அதாவது ஆண்டின் பருவம் அப்படின்றது மகாபாரதத்தோட ஒரு பகுதி. திரேதா யுகத்தின் தொடக்கத்தில் விவஸ்வானால் மனுவுடனான இந்த உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது. மனு மனித குலத்தின் தந்தையாக இருந்ததால் இந்த பூமியின் கிரகத்தின் ராஜாவான தனது மகனான மகாராஜா இஷ்வாகுக்கு கொடுத்தார். ராமச்சந்திரர் தோன்றிய ரகுவம்சத்தின் முன்னோடி ஆகையால் மகாராஜா இஷ்வாகுவின் காலத்தில் இருந்தே மனித சமூகத்தில் பகவத்கீதை இருந்தது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இது வந்து மகாபாரதத்தை பேஸ் பண்ணி எடுத்த நோட்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். அப்ப பிரம்மாவோட ஒரு நாளோட அளவு எவ்வளோ, ஒரு மணி நேரம் அளவு எவ்வளோ, ஒரு நிமிடத்தோட அளவு எவ்வளோ அப்படின்றத பார்க்கிறோம் நம்ம இந்த பூமியின் கால அளவின் படி. சரிங்களா? அப்ப பிரம்மாவோட ஒரு நொடின்றது நமக்கு 1,00,000 ஆண்டுகள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். துர்கா மாதாஜி 4.6 அன்மியூட் பண்றீங்களா டிவோட்டிஸ்? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. டிவோட்டிஸ் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, நான் உங்களை அன்மியூட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீகரன் மாதாஜி அன்மியூட் பண்றேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ். अजो बिशन अव्ययात्मा भूतानां ईश्वरो बिशन प्रकृतिं स्वाम् अधिष्ठाय संभवां यात्ममायया. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் இப்போ நம்ம நிறைய பகவானை பத்தி தான் தெரிஞ்சுப்போம். ஞான யோகம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். அதாவது 5 விஷயங்கள் சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் பகவத்கீதையில. பகவான், ஜீவா, அதாவது ஈஸ்வர, ஜீவா, பிரகிருதி, காலா, கர்மா, 5 விஷயங்கள். அதுல பகவானை பத்தி தெரிஞ்சுப்போம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த அத்தியாயத்துல நிறைய பகவானை பத்தி தெரிஞ்சுப்போம். இதற்கு முன்னாடி உள்ள ஸ்லோகத்துல நம்ம பார்த்துட்டோம் பகவான் வந்து விபு, நம்ம அணு. பகவானுக்கு எல்லாமே தெரியும். சர்வ காரணம்ன்றத பார்த்தோம். நம்ம ஆத்மா பகவானுக்கு சமம் இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்ப கிருஷ்ணர் எப்படி தோன்றினார் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன் அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. என்னன்னா இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பகவான் பிறப்பற்றவங்க. சரிங்களா? நம் ஆத்மா பரமாத்மா ரெண்டுமே என்னது? பிறப்பற்றது, தொடக்கமற்றது அப்படின்னு பார்க்கிறோம். அதாவது அன்பான், பிகினிங்லெஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம பகவானை பத்தி என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பிறப்பற்றவன், அப்படி அதாவது பிறப்பற்றவராக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். எனது திவ்யமான உடல், பகவான உடல் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா சச்சிதானந்த ஸ்வரூபம். நம்மளது மாதிரி இந்த கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி எல்லாம் கிடையாது. ஸ்தூல சரீரம், பஞ்சபூதங்களான சரீரம் இதெல்லாம் பகவானுக்கு கிடையவே கிடையாது. எனது திவ்யமான உடல் அப்படின்னும் போது அது என்ன அர்த்தம்? சச்சிதானந்த ஸ்வரூபமா பகவான் இருக்காங்க. அது அழிவற்றதாக இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? 2 விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், அப்போ பகவான் என்ன குறிப்பிடுறாங்க? லிவிங் என்டிட்டிஸ் எல்லாத்துக்குமே பாகுபாடே கிடையாது. இந்த ஒரு பீப்புளுக்கு தான் பகவான், மற்றவங்களுக்கு எல்லாம் நான் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும், அதாவது வெறும் மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, உயிர்வாழிகள்னே பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், ஏன்னா சர்வ காரணம் பகவானோட திருமேனிலேருந்து நம்ம எல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப எல்லாருக்கும் பகவான் தான் இறைவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். பகவான் எப்ப அவதாரம் எடுத்தாலும் அவங்க அவங்களோட திவ்ய உருவத்தில் தான் வராங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இப்ப நம்ம கிருஷ்ணர், ராமர் எல்லாரையும் பார்க்கிறோம் இல்லைங்களா? பார்க்கும்போது நம்மள மாதிரி அவங்களும் வந்து இந்த சரீரத்தோட எல்லாம் இருக்காங்க அப்படின்றது கணக்கு கிடையாது. பகவான் எப்பயுமே சச்சிதானந்த ஸ்வரூபத்துலதான் வருவாங்க, அவதாரம் எடுப்பாங்க. அதனாலதான் எந்த ஒரு அவதாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம வந்து பகவானோட இதை திருமணியை வந்து நம்ம வந்து இங்கெல்லாம் பார்க்கவே முடியாது. அவங்க வந்து அவதாரம் எடுத்தாங்க, மறைஞ்சாங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? டிசப்பியர் ஆவாங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்பியரன்ஸ் டிசப்பியரன்ஸ் தான். ராமரா வந்தப்பயும் என்ன பண்ணாங்க? சரிவு நதியில அவங்க இறங்குனாங்க அப்படின்றதான் பார்த்தோம். கிருஷ்ணரா வந்தப்பையும் வேடன் வந்து அம்பு விட்டாங்கன்றதான் நம்ம பார்ப்போமே தவிர பகவான் வந்து மறைஞ்சிட்டாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப திவ்யமான சொரூபத்தோட பகவான் அவதாரம் பண்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன் அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. மாதாஜி 4.7 ஸ்லோகம்.
ஸ்ரீதர் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. அவசியம் ய- மாதாஜி. ஹரே यथा கிருஷ்ணா. यथा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तथात्मानं सृजाम्यहम्. हरे कृष्णा माताजी. தேங்க்யூ so மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் எப்பொழுது தோன்றுகின்றார் அப்படின்றதுக்கான இதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்க போறோம். எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்ப அவதாரம் பகவான் எடுக்கிறாங்க. எப்போ எடுப்பாங்க? எப்பெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் தலை தூக்குதோ, சரிங்களா, அப்பெல்லாம் பகவானோட அவதாரம் நிகழும். என்ன மாதிரி நிகழும்? பகவான் அவங்களோட திவ்யமான திருமேனியோட அவதாரங்களை எடுப்பாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இங்க கூட கம்சன் என்ன பண்றாங்க? அவங்களோட தங்கைய கஷ்டப்படுத்துறாங்க. இந்த மாதிரி நிறைய அசுரர்களோட ஆதிக்கம் இருந்ததுனால்தான் பூமி மாதா என்ன பண்ணாங்க? பிரம்மா கிட்ட முறையிட்டாங்க. அப்புறம் பிரம்மா தேவர்கள் எல்லாரும் பார்க்கடல்ல போய் பகவானுக்கு புருஷ சுத்தம் பாடி அவங்க முறையிட்டாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்புறம் பகவான் வந்து கிருஷ்ணர் அவதாரம் எடுக்க போறோம் அப்படின்றதையும் சொன்னாங்க, குறிப்பிட்டாங்க, நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அதர்மம் தலை தூக்கும் போது பாரம் தாங்காத சமயத்தில் பகவான் என்ன பண்ணுவாங்க? அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.8. ஸ்ரீதர் பிரபுஜி ரீட் பண்ணுங்க. ஸ்ரீதர் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மியூட்ல. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु जी प्रणाम। परित्राणाय साधूनां विनाशाय सत्सुतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे। ஹரே கிருஷ்ண பிரபுஜி, தேங்க்யூ so மச். ஏன் கிருஷ்ணர் தோன்றினார் அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகம் தோறும் தோன்றுகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பக்தர்களை காத்து 3 விஷயங்கள். சரிங்களா? பகவான் எதற்காக அவதாரம் பண்றாங்க? சாதுக்களுக்கும் பக்தர்களுக்கும் கஷ்டங்கள் ஏற்படும் போது அவங்கள பாதுகாக்கிறதுக்காக, துஷ்டர்களை அழித்து யாரெல்லாம் அவங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்குறாங்களோ அவங்களெல்லாம் அழிக்கிறதுக்காக, தர்மத்தை அதாவது தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக. ஏன்னா துஷ்டர்கள் இருந்தாலே தர்மம் அங்க இருக்காது இல்லைங்களா? அப்போ அந்த தர்மத்தை மறுபடியும் நிலைநிறுத்துவதற்காக பகவான் அவதாரம் பண்றாங்க. இப்ப நம்ம ஹிரண்ய கஷிபு அவங்கள நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அவங்க என்ன பண்ணாங்க? நிறைய தவம் பண்ணாங்க பிரம்மாவை நோக்கி. அப்புறம் பிரம்மா கிட்ட இருந்து வரங்கள் வாங்கினாங்க. வந்த உடனே என்ன பண்ணாங்க? எல்லாரையும் கான்கர் பண்ணாங்க. 3 உலகத்தையும் தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க? என்னையதான் எல்லாரும் வழிபாடு பண்ணணும், நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துல என்ன ஆயிடுது? தர்மம் சீர்குலையுது. அதற்கப்புறம் அவங்க என்னவும் பண்ணிட்டாங்க? ஹிரண்யகசிபு எல்லாரையும் கஷ்டப்படுத்தினாங்க இல்லைங்களா? தேவர்கள்ல இருந்து மத்த எல்லா ஜீவராசிகளையும் அவங்க கஷ்டப்படுத்தினாங்க. விருப்பமே இல்லைனாலும் தன்னையே வழிபாடு பண்ண சொன்னாங்க இல்லைங்களா? அதுவும் கஷ்டம் தான் இல்லைங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணிருக்காங்க? இந்த இடத்துல அதர்மம் பண்ணிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல பகவான் என்ன பண்ணாங்க? நரசிம்மனா வந்து அதுவும் பிரகலாத் மகாராஜரையும் அவங்க ரொம்பவே கஷ்டப்படுத்தினாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த இடத்துல பகவான் என்ன பண்ணாங்க? அதர்மம் தலை தூக்கும் போது பக்தர்களை காத்து பிரகலாதரையும் மத்த எல்லா பக்தர்களையும் சாதுக்களையும் காப்பாத்துறதுக்காக, அதுக்கு துஷ்டர்களை அழிக்கிறதுக்காக. யாரு கஷ்டப்படுத்தினது? ஹிரண்யகசிபு கஷ்டப்படுத்தினாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களை அழிக்கிறதுக்காக, அப்புறம் தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக. யாரை வழிபாடு பண்ண சொல்லியிருந்தாங்க? ஹிரண்யகசிபு தன்னையே வழிபாடு பண்ணணும், நான் தான் இறைவன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துல தர்மம் இல்லாம போச்சு இல்லைங்களா? அப்ப தர்மத்தை மறுபடியும் நிலைநிறுத்துவதற்காக, மறுபடியும் பகவானையே வழிபாடு பண்றதுக்காக, தர்ம விஷயங்களை கடைபிடிக்கிறதுக்காக பகவான் என்ன பண்றாங்க? ஒவ்வொரு யுகத்திலயும் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதான் இந்த 3 விஷயங்கள். பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகின்றேன் அப்படின்றத பகவான் குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. மாதாஜி 4.9. ஜெயஸ்ரீகரன் மாதாஜி தான் மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. மாதாஜி हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माताजी। जन्म कर्म च मे दिव्यम् एवं यो वेति तत्त्वतः त्यक्त्वा देहं पुनर्जन्म नैति माम् एति चोर्जुन। हरे कृष्ण माता जी। தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான்.
யார் ஒருத்தவங்க இவ்வளவு நேரம் நம்ம பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் அவங்க வந்து பிறப்பற்றவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் அவங்க வந்து எதற்காக அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் எல்லா உயிர் வாழிகளுக்கும் அவங்கதான் இறைவன் அப்படின்ற நிறைய விஷயம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப தோற்றமும் செயல்களும் பகவானோட அவதார ரகசியம், பகவானோட லீலைகள், இதெல்லாம் அதெல்லாம் திவ்யமானது இல்லைங்களா? அப்ப பகவானே திவ்யமானவங்க. அப்ப அவங்க தோற்றமும் செயல்களும் திவ்யமானது. அதெல்லாம் யார் ஒருத்தவங்க நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க அவன் இந்த உடலை விட்ட பின் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணிடுவாங்க? பகவானை சர்வ காரணமா ஏத்துப்பாங்க. பகவான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நம்ம எல்லாரும் வழிபட வேண்டிய இறைவன் பகவான் தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அது தெரிஞ்சுக்கும் பட்சத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க? பக்தி சேவையில ஈடுபட்டுருவாங்க இல்லைங்களா? அப்படின்னும் போது அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? பக்தி சேவையில் ஈடுபட்டதுனால, பகவானை பத்தி நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க மறுபடியும் இந்த உலகத்துல பிறவி எடுக்கிறது இல்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். எங்க அவங்க போறாங்க? பகவானோட நித்தியமான உலகம், வைகுண்டம், கோலோகம். அங்க என்னெல்லாம் இருக்காது? பிறப்பு இறப்பு இருக்காது, முதுமை நோய் இருக்காது, எப்பயும் பிரகாசமா இருக்கும், அங்க கஷ்டங்களே இருக்காது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரியான இடம், பகவானோட அரவணைப்புல எப்பயும் சந்தோஷமா இருக்கக்கூடிய வைகுண்டம், கோலோகத்தை அவங்க அடையறாங்க. நித்திய சூரிகளை அங்க பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். யார் ஒருத்தவங்க பகவானோட அவதார ரகசியம், அப்புறம் அவங்களோட லீலைகள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ, பக்தி சேவையில் ஈடுபடுறாங்களோ, அவங்க மறுபடியும் இந்த பௌதிக வாழ்க்கைக்கு திரும்புவதில்லை. அப்புறம் பகவானோட நித்தியமான உலகத்தை அவங்க அடையறாங்கன்றதை நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? கிருஷ்ணருக்கும் நம்ம அனைவருக்கும் உள்ள வித்தியாசம், அதுதான் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள வித்தியாசம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணரின் வடிவம் ஆன்மீகம், நம் அனைவரின் வடிவம் தற்காலிகமானது. ஏன்னா நமக்கு இந்த உடல் நித்தியமானதா நம்மளோடதா இல்லை இல்லைங்களா? இறக்குற வரைக்கும், இந்த பிறவியில் இருக்கிற வரைக்கும் இது நம்மளோடது. அதுக்கப்புறம் இது நம்மளோடது இல்லை இல்லைங்களா? அதுவும் நம்மளோடது தற்காலிகமானது. ஆனா பகவானோடது எப்பயுமே சச்சிதானந்த ஸ்வரூபம், எட்டர்னல் இல்லைங்களா? அதுக்கப்புறம் நாம் கட்டுப்படுத்தப்படுகிறோம் மாயையால். கிருஷ்ணர் மாயையை கட்டுப்படுத்துகிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நமக்கு பாத்தீங்கன்னா 3 உடல் உண்டு. சரிங்களா? ஒண்ணு வந்து சோல், ஆத்மா. அதை நம்ம 2வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா? சச்சிதானந்த ஸ்வரூபம் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஸ்தூல சரீரம்னு ஒண்ணு உண்டு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபால்ஸ் ஈகோ, இன்டெலிஜென்ஸ் அண்ட் மைண்ட். சரிங்களா? மனம், புத்தி, அகங்காரம் இதெல்லாம் கொண்டதுதான் அந்த ஸ்தூல சரீரம். அதுக்கப்புறம் இந்த பஞ்சபூதங்களிலான சரீரம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ 3 சரீரங்கள் உண்டு நமக்கு. இந்த பஞ்சபூதங்களிலான சரீரம் வந்து நம்மளுக்கு சாதனம், பகவான் கொடுத்திருக்கிற ஒரு சாதனம். எதற்காக பகவான் இந்த சரீரத்தை கொடுத்திருக்காங்க? பக்தி சேவை நம்ம செய்யறதுக்காக. நம்மளோட புலன்கள் எதற்காக கொடுத்திருக்காங்க? நம்ம பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கிறதுக்காக இல்லைங்களா? அப்போ பஞ்சபூதங்களான சரீரம் நமக்கு ஒண்ணு உண்டு. அதற்கப்புறம் மனம், புத்தி, அகங்காரம், ஸ்தூல சரீரம். அதுலதான் எப்பயுமே எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். சரிங்களா? நம்மளோட ஆசைகள், நம்மளோட குணம், நம்மளோட கர்ம வினை இதெல்லாம் எங்க இருக்கும்? எப்பயுமே நம்மளோட இந்த ஸ்தூல சரீரத்துல இருக்கும். அப்போ அது பக்தி சேவை செய்ய செய்ய அந்த ஸ்தூல சரீரமும் என்ன ஆயிடும்? பியூரிபிகேஷன் ஆகும். ஃபால்ஸ் ஈகோன்றது நான் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? எல்லா விஷயத்திலயும் அந்த எண்ணம் போய் எல்லாமே பகவானோட கைங்கரியத்துல இருக்கு, பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு ஹம்புலா இருக்கும் இல்லைங்களா? அந்த நேரத்துல அந்த பக்தி சேவையில் ஈடுபடும் போது அந்த நான் அகங்காரம் போயிடும். மனம் பகவான் மேல நிலைநிறுத்தப்பட வேண்டும் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்புறம் இன்டெலிஜென்ஸ், அதுவும் வந்து புத்தி, பகவானுக்கு பக்தி சேவை செய்யறது ஆத்மாவோட ஸ்வரூபம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நிலை வரும்போது இந்த ஸ்தூல சரீரமும் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் மிச்சம் இருக்கிறது சச்சிதானந்த ஸ்வரூபமான நம்மளோட ஆத்மா, அதுவும் பிரம்மன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்ப அது என்ன பண்ணும்? பகவானை அடையும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நமக்கும் 3 உடல்கள் உண்டு. சரிங்களா? ஒண்ணு பஞ்சபூதங்களான உடல், அது நமக்கு எதற்காக பகவான் கொடுத்திருக்காங்க? பக்தி சேவை செய்யறதுக்கான சாதனமா கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மனம், புத்தி, அகங்காரம், அதுதான் நம்மளோட இந்த ஃபால்ஸ் ஈகோ. நம்மளே பகவானை பிரிச்சு வச்சிருக்கிறது அதுதான். சரிங்களா? அதையும் நம்ம பக்தி சேவையால நம்ம நீக்கிடணும். அப்புறம் இருக்கிறது ஆத்மா, அது பகவானோட நித்தியமா இருக்கக்கூடிய சச்சிதானந்த ஸ்வரூபம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.10 நான் ரீட் பண்ணட்டுமா மாதாஜி? அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வீதராக பயக்ரோதாः மன்மயா மாமுபாஸ்ரிதாः பகவோ ஞான தபசா பூதா மத்பாவம் ஆகதாः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் எண்ணில் லயித்து என்னை சரணடைந்த
பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமான அன்புடையவர் ஆகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? வரலாற்றில் கிருஷ்ணரை அறிய முடிகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். என்னன்னா பற்றுதல். 2வது அத்தியாயத்துல பார்த்தோம். என்ன பற்றுதல்? பொருள் இது சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? புலன் பொருட்கள். அது மேல பற்றுதல் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நமக்கு பயம் வரும். கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு. கிடைக்கல அப்படின்னா என்ன வரும்? நமக்கு கோபம் வரும் இல்லைங்களா? அப்ப பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? சென்ஸ் ஆப்ஜெக்ட்ல நம்மள ஈடுபடுத்திக்காம பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின் போது நம்மளுக்கு பயம்ன்றது இருக்காது. எப்பவுமே கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்களுக்கு பயம்ன்றது இருக்காது அப்படின்றத சொல்லுவாங்க. அப்புறம் கோபமும் இருக்காது. ஏன்னா பகவான் எல்லாருக்கும் பக்தி செஞ்சோன்னா பகவானே நம்மள என்ன பண்ணுவாங்க? தேடி வந்துருவாங்க. சரிங்களா? அதனால கிடைக்குமோ கிடைக்காதுன்ற பயமும் இருக்காது, கோபமும் வராது. அப்படின்னும் போது பக்தி செயல மட்டும்தான் இந்த 3மே இருக்காது. சரிங்களா? அப்ப பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் எண்ணில் லயித்து பகவான் மேலேயே மனசை வச்சு பகவான் லீலைகள்லயே தன்னோட மனசை ஈடுபடுத்திக்கிறவங்க, பக்தி சேவையிலேயே லயித்து இருக்கிறவங்க, என்னை சரணடைந்து நம்ம குழந்தைங்களுக்கு சேவை செய்யும்போது நம்மளுக்கு எரிச்சலே வராது இல்லைங்களா? இன்னும் என்ன பண்ண முடியும் தான் நம்ம யோசிப்போம். நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னும் என்ன நல்லதை செய்யலாம் அப்படின்னு தான் யோசிப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி முழுவதும் எண்ணில் லயித்து என்னை சரணடைந்த அது மாதிரி பகவான்கிட்ட யாரு சரணம் அடைகிறாங்களோ மனம், வாக்கு, செயல் இது 3 பகவானுக்காக ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்ல. என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் இந்த மாதிரி பகவான்கிட்ட சரணம் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களாம் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். அப்ப என்ன ஆயிருக்காங்க? அவங்க வீட்டுல உள்ள பாபம் எல்லாம் தொலைஞ்சு அவங்க பகவானை அடைஞ்சிருக்காங்கன்றதை நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர் ஆகின்றனர் அப்படின்றத பார்க்கும். யார் ஒருத்தங்க இந்த நிலைப்பாட்டுல இருக்காங்களோ அவங்களுக்கு பகவான் மேல என்ன ஏற்படும்? அன்பு ஏற்படும். கிருஷ்ண பக்தி அன்பின் பரிமாற்றம். பகவான் நம்ம மேல அன்பா இருக்கிறதும் நம்ம பகவான் மேல அன்பா இருக்கிறதும் தான் கிருஷ்ண பக்தி. அப்போ திவ்யமான அன்புடையவர் ஆகின்றனர் அப்படின்ற நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஸ்ரீதர் மாதாஜி. பிரபுஜி ரீட் பண்ணுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண. सा मां प्रपद्यन्ते तांस्तै तदैव भजां यहं मम वर्तमानुवर्तन्ते मनुष्याः पार्थ सर्वशः। ஹரே கிருஷ்ண பிரபுஜி, தேங்க்யூ so much. कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணம் அடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன். பிருத்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். சரிங்களா? இதை படிச்சோடனே என்ன தோணும் நமக்கு? ஓஹோ, நம்ம என்ன அளவுக்கு நம்ம சரணம் அடைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான். அப்ப பகவான் பார்ஷாலிட்டி பாக்குறாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி தோணும் இல்லைங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. என்ன சொல்றாங்க இங்க? அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணம் அடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன் அப்படின்றது என்னன்னா, திரௌபதி கொஞ்ச நேரம் கையை இப்படி வச்சிட்டு இருக்கிற வரைக்குமே என்ன ஆகல? அவங்களுக்கு உடுப்பு வரல இல்லைங்களா? பகவானே அப்படின்னு ஃபுல்லா சரணாகதி அடைகிறாங்க இல்லைங்களா? அப்ப என்ன ஆகுது? பகவானோட அனுகிரகம் முழுமையா கிடைக்குது இல்லைங்களா? அதே மாதிரி பகவானே அப்படின்ட்டு எல்லாமே சரணம் அடைகிறவங்களுக்கு பகவான் அவங்களே கொடுப்பாங்க. அதே ஓரளவுக்கு இப்ப பாத்தீங்கன்னா தேவர்கள்லாம் வழிபாடு பண்ணி இந்த ஜட உலக ஆசைகளை திருப்தி பண்ணிக்கணும் அப்படின்ற விருப்பம் உள்ளவங்களுக்கு அதற்கு ஏற்றாற்போல அனுகிரகம் கிடைக்கும். இப்போ எனக்கு நல்ல பணம் வேணும், நல்ல வேலை வேணும், நல்ல பேர் புகழ் வேணும் இப்படின்ற ஆசை எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி வேணுங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க. தேவர்கள் யாரால படைக்கப்பட்டவங்க? பகவானால படைக்கப்பட்டவங்க இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கும் அந்த அனுகிரகம் கிடைக்குதுன்னா அது யாராலதான் கிடைக்கும்? பகவானாலதான் கிடைக்கும். அப்போ யார் யாரு எப்படி சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் அவர்களுக்கு பலன் அளிக்கின்றேன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அனைவரும் என்னிடம் எவ்விதம் பகவான் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா கட்டாயப்படுத்தி சுத்தமான அன்பை நம்மளால வாங்கவே முடியாது இல்லைங்களா? யாரையாவது மிரட்டி நம்மளால என்கிட்ட அன்பை காட்டுன்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்லைங்களா? அதுவா இயல்பா வரணும் அன்பு மட்டும். அந்த மாதிரிதான் பகவானுல பக்தி அன்புன்றது இயல்பா வரணும். அப்போ பகவான் என்ன பண்றாங்க? யார் யார் எந்தெந்த விதத்துல சரணம் அடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல குறிப்பிடுறாங்க. எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். தேவர்களை வழிபாடு பண்ணாலுமே பகவானோட தான் நம்ம வழியை ஃபாலோ பண்றோம் அப்படின்றத நீங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதற்கான ஸ்லோகமும் இது. மாதாஜி 4.12. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. काङ्क्षन्त कर्मणां सिद्धिं यजन्त इह देवताः क्षिप्रं हि मानुषे लोके सिद्धिर्भवति कर्मजा। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். பலன் தரும் செயல்கள்
அதாவது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். நான் இந்த யாகம் பண்றேன், எனக்கு இந்த நன்மை கிடைக்கணும். இந்த தானம் பண்றேன், எனக்கு இந்த நன்மை கிடைக்கணும் அப்படின்னு பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். அதுதான் நம்ம இந்த பிக்சர்லயும் பாக்குறோம். சரிங்களா? சரஸ்வதி மாதா, அப்புறம் சிவபெருமான், முருகன், பிள்ளையார், அப்புறம் மகாலட்சுமி, இப்படி எல்லாரும் நிறைய பேர் வணங்குவாங்க இல்லைங்களா? சூரிய தேவர் அப்படின்னு. அந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு என்ன கேட்கிறாங்களோ அதற்கான பலன் கிடைக்குது. இவ்வுலகில் அத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன் கிடைப்பது உண்மையே அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா வேதத்துல அந்த சாஸ்திரங்கள் உண்டு. அதன்படிக்கு அந்த பூஜைகள் நடக்கும்போது அதனோட பலன்கள் நிச்சயமாக கிடைக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுவும் யாராலே கிடைக்குது? பகவானால. ஏன்னா வேதத்தை யார் கொடுத்தது? பகவான் இல்லைங்களா? அப்போ பகவானோட அனுகிரகத்துல எல்லா நன்மைகளும் எல்லாருக்கும் கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.13. ஹரே கிருஷ்ணா. நிவேதிதா மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. சாதுர்வர்ணியம் மயர் சிருஷ்டம் குணகர்ம விபாகஷः தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so much. 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? 3 வித இயற்கை குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், 3 குணங்கள் இருக்கு நம்ம கிட்ட இல்லைங்களா? எல்லார்கிட்டயும் இருக்காது. அவற்றின் செயல்களுக்கு ஏற்ப குணத்திலிருந்து வருதுதான் செயல்கள் இல்லைங்களா? அப்போ மனித சமூகம் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு? 4 வகையா பிரிக்கப்பட்டிருக்கு. 3 குணங்கள், அதுல இருந்து வர செயல்களுக்கு ஏற்ற மாதிரி 4 வகையா நம்ம சமூகம் பிரிக்கப்பட்டிருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் அப்படின்ற பிரிவினை பகவானால சமூகம் பிரிக்கப்பட்ட விதம் வந்து இந்த விதம் தான். 3 குணங்களை ஒட்டி தான் அவங்க பிரிச்சிருக்காங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப பிராமணர்கள்ன்றவங்க சத்துவ குணத்தை சேர்ந்தவங்க, சத்திரியர்கள் ரஜோகுணத்தை சேர்ந்தவங்க, வைஷ்யர்கள் ரஜோகுணம் தமோ குணத்தை சேர்ந்தவங்க, சூத்திரர்கள் தமோ குணத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆனா குணங்களை பத்தி நம்ம ரொம்ப விரிவா நம்ம எதுல தெரிஞ்சுப்போம்னு பாத்தீங்கன்னா, ஞான யோகத்துல தெரிஞ்சுப்போம். 13வது அத்தியாயத்துல இருந்து 18வது அத்தியாயம் வரைக்கும் நம்ம நல்ல தெளிவாவே நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பகவான் தான் இந்த எல்லா விஷயங்களும் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனாலும் இதற்கு சம்பந்தம் இல்லாம இருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிக்கணும். நமாம் கர்மாணி லிப்யந்தி, அந்த ஸ்லோகம் வாசிக்கிறதுக்கு முடியுங்களா? இது நான் புக் வச்சிருக்கேன் மாதாஜி. ஓகே நான் ரீட் பண்ணிக்கிறேன். நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம பலே ஸ்ப்ருஹா இதி மாம் யோ விஜானாதி கர்மபிர்ன சபத்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ so much. என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா பகவான் வந்து பரிபூர்ணமா இருக்கிறவங்க, பூர்ணமா இருக்கிறவங்க, அவங்க கிட்ட ஒரு குறையோ இல்ல ஏதோ ஒரு இதுவோ பார்க்க முடியாது. அப்படின்னும் போது பகவானை பாதிக்கக்கூடிய செயல்களோ இல்ல பகவானுக்கு ஏதோ ஒரு செயலை செஞ்சு அதுக்காக பலன் கிடைக்கணுமா அப்படின்றதோ கிடையாது. அப்போ செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை, அப்புறம் என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை அப்படின்றத பார்க்கிறாங்க. நம்ம இந்த ஸ்லோகத்தில் தெரிஞ்சுக்கிறோம். என்னை பற்றி உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். இப்ப நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா சச்சிதானந்த ரூபம்ன்றது பார்ப்போம் ஆத்மாவுக்கு இல்லைங்களா? ஆத்மாவுக்குன்னு ஏதாவது இந்த உலகத்துல தேவையா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையவே கிடையாது இல்லைங்களா? பணம் வேணுமா இல்ல பேர் புகழ் வேணுமா அப்படின்னு பார்த்தோம்னா ஆத்மாவுக்குன்னு எதுவும் கிடையாது இல்லைங்களா? மனம் ஆசைப்படுது, அதற்கான செயல்களை நம்ம ஈடுபடுறோம். குணத்தின் அடிப்படையில் நம்ம இதெல்லாம் செய்யறோம் இல்லைங்களா? ஆனா ஆத்மாவுக்கு குணம்ன்றதும் கிடையாது, சச்சிதானந்த ஸ்வரூபம்ன்றத நம்ம பார்க்கிறோம். அப்படின்னும் போது நமக்கும் வந்து என்னது செயல் அப்படின்றது இந்த ஜட உலகத்துல கிடையாது. வெறும் பக்தி சேவை, பகவானுக்கு செய்யக்கூடிய செயல் தான் நமக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டியா நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. எதுவும் வந்து ஒரு செயல் செஞ்சு அதற்கான பலன் கிடைக்கணும் அப்படின்னு பகவானுக்கு ஒரு இதுவும் தேவையும் இல்லை அப்படின்றத பார்க்கிறோம். என்னை பற்றி உண்மை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.17. ஸ்ரீவித்யா மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. கேக்குதா மேடம் நான் பேசுறது? ஹலோ, கேக்குது. ஓகே மேடம். 4.17 தானே? எஸ் மாதாஜி. சரி.
கர்மா அவ்வளவு இது இல்ல படிக்கிறேன் பரவாயில்ல மேடம். மாதாஜி, வாசிக்கணும். நீங்க வாசிக்கிறது சந்தோஷம் எங்களுக்கு. கர்மணோ ஆ, अपि ஆ. बोधव्यं च विकर्मणा अकर्मण बोधव्यं गहना कर्मणो गतिः. தேங்க்யூ so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thanks மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். சரிங்களா? நம்ம செயல்கள் கர்மயோகம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஞான யோகம் பார்த்துட்டு இருக்கோம். பகவானை பத்தி நிறைய ஞானங்கள் தெரிஞ்சுக்கிறோம் இந்த அத்தியாயத்துல. அப்புறம் பகவத்கீதையோட அவதாரம் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். சரிங்களா? நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையா இருந்தாலும் நாளைக்கு அத்தியாயத்துல பார்க்கலாம் அத. நம்மளால என்ன பண்ண முடியாது, சரிவர பெர்ஃபெக்டா நம்மளால காரியங்களை தவறில்லாம செய்யறதுன்றது மிகவும் கடினமான ஒரு விஷயம். சரிங்களா? அதனால செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா செயல் என்பது என்ன, விகர்மா தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன, அகர்மா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். பகவான் நமக்கு கொடுக்கிற முக்கியமான அறிவுரை. சரிங்களா? என்னன்னா கர்மா செயல், விகர்மா தடை செய்யப்பட்ட செயல் பாபச் செயல் அதர்மம், அகர்மா செயலின்மை. அகர்மான செயலின்மைனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜட உலகத்துல நமக்குன்னு எந்த செயலும் கிடையாது. நம்ம இந்த ஸ்லோகத்துல கூட பார்த்தோம் இல்லைங்களா, நமக்குன்னு பகவானுக்கும் எந்த செயலும் இங்க கிடையாது அப்படின்னு பார்க்கிறோம் இல்லையா. அது மாதிரிதான் நமக்கும் ஆத்மாவுக்குன்னு எந்த செயலும் இந்த உலகத்துல கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்படின்ற பட்சத்துல செயலின்மை அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜட உலக செயல்கள்ல நமக்கு எந்த ஒரு எனக்கு இந்த ஒரு விஷயம் அடையணும் அந்த ஒரு விஷயம் அடையணும் அப்படின்றது கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அக்கர்மன்றது தெளிவா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள் ஜட சம்பந்தப்பட்ட செயல்கள் கிடையாது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப கர்மான்றது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள், விகர்மன்றது அதர்மம் தடை செய்யப்பட்ட செயல்கள், அகர்மன்றது பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். செயலின்மைன்றது இந்த ஜட உலகத்துல நமக்குன்னு எந்த ஒரு செயலும் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அகர்மா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். விக்கர்மவாதி, கர்மவாதி, ஞானவாதி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். விக்கர்மவாதி அப்படின்றாங்க வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். ஏன்னா விக்கர்மன்றது பாப செயல் செய்யறவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பகவான் மேல நம்பிக்கை இருக்காது, வேதத்தின் மேல நம்பிக்கை இருக்காது, அதர்மம் தர்மம் தெரியாது. சரிங்களா? அப்ப அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும், புரிதலே இல்லாம இருக்கும். அவங்களுக்கு நன்மை தீமையே தெரியாது. அப்ப அவங்க தனக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் செஞ்சுட்டே இருப்பாங்க வாழ்க்கையில. அப்ப வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள், கீழான உயிரினங்களாக மறுபிறப்பிற்கும் எடுக்கும் ஆபத்து. அப்ப அவங்க தவறுகள் செய்வாங்க இல்லைங்களா, தெரியாமலே தவறுகள் செஞ்சிருவாங்க அவங்க. ஏன்னா தர்மம் அதர்மமே தெரியாம. அப்படின்னும் போது என்ன ஆயிடும், அவங்களுக்கு பாபங்கள் சேரும். அதனால அவங்களுக்கு கீழான உயிரினங்களாக பிறக்கும் அபாயம் உண்டு. ஆன்மீகவாதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆன்மீகவாதிகள் என்னைக்கும் இந்த மாதிரி விஷயத்துல தன்னை ஈடுபடுத்திக்க மாட்டாங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிறோம். எடுத்த பிறவி நோக்கத்தில் தோல்வி. மனித பிறவின்றது ரொம்ப அற்புதமா கிடைக்கிற ஒரு விஷயம் இல்லைங்களா, ரொம்ப ஈஸியா கிடைக்காது. மனித பிறவின்றது ரொம்ப ரேரா கிடைக்கிற ஒரு விஷயம். ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கும், பகவான் பக்தி இதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வரும். அப்படி கிடைக்கிற மனித பிறவிய அவங்க என்ன பண்ணிடுறாங்க, வேதங்களை பகவானெல்லாம் ஃபாலோ பண்ணாம நம்பிக்கை இல்லாம அவங்க இஷ்டப்படி வாழ்க்கை வாழும்போது அப்படி உன்னதமா கிடைச்ச மனித பிறவி அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தோல்வியில முடிச்சிடுறாங்க. தோல்வின்னு என்ன, மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில வந்துடுறாங்க இல்லைங்களா. அதுதான் அவங்களுக்கு கிடைக்கிற தோல்வி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மள நல்ல வேலை சுக்ருத்தி பண்ணிருக்கோம், பகவானோட உபதேசங்களை கேட்கிறோம். கண்டிப்பா விக்ரமாவாதியா நம்ம எல்லாருமே இருக்கவே மாட்டோம் இல்லைங்களா. அப்படின்ற பட்சத்துல நம்ம கண்டிப்பா பகவானை பக்தி செஞ்சு பகவானை அடைவோம். கர்மவாதி பக்தி உள்ளவர்கள் அவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா, நல்ல பக்தியோட இருப்பாங்க, வேதங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. சரிங்களா? தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க. அப்ப அவங்க கண்டிப்பா பாவ செயலில் ஈடுபட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இது பாவம், இது செய்யக்கூடாது. ஆனா ஆசைகள் இருக்கும், எனக்கு இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும் ஆசைகள் இருக்கும். அதனால அவங்க பக்தியோட வேதங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன கிடைக்குது, ஸ்வர்க்கம் இல்லைன்னா உபதேவதைகளின் உலகத்தை அடைவார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஏன்னா நல்ல நல்ல செயல்களை செய்யறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும், அவங்களுக்கு சொர்க்க பிராப்தி கிடைக்கும். அங்க போய் அவங்க செஞ்ச சந்தோஷமான விஷயங்கள்லாம் நல்லபடியா அனுபவிப்பாங்க. இல்லைன்னா அவங்க எந்த தேவதைகளை நல்லபடியா வழிபாடு பண்றாங்களோ அவங்களோட உலகத்தை அவங்க அடைவாங்கன்றதை பார்க்கிறோம். இறுதியில் ஜட உலகில் திரும்பவும் பிறப்பு. எப்படி பாவம் செஞ்ச நரகத்துக்கு போய் தண்டனை அனுபவிச்சுட்டு மறுபடியும் பிறவி எடுக்கிறாங்களோ அதே மாதிரி
புண்ணியங்கள் செஞ்சா சொர்க்கத்துக்கு போயிட்டு அங்க சந்தோஷங்களை அனுபவிச்சுட்டு மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பூலோகத்துல பிறவி எடுப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பாவம் பண்ணாலும் புண்ணியம் பண்ணாலும் பிறப்பு இறப்பு சுழற்சியில தான் நம்ம இருப்போம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஆனா ஞானிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள் ஆத்ம தத்துவம், ஆத்மா அழியாதது, பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடக்கூடியது, நித்தியமானதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, பயன் உலகின் விளைவு மற்றும் பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். அவங்களுக்கு தெரிய வருது நம்ம இந்த மனித பிறவியோட பயன் என்ன, பகவானை அடையிறது. எப்படி எங்க போனாலும் வீட்டுக்கு தான் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம பிறந்தாச்சு, நம்ம இந்த ஜீவாத்மாவா இருக்கும். நம்மளோட அல்டிமேட் டார்கெட் எங்கதான் போகணும், பகவானோட லோகத்துக்கு தான் போகணும். ஆனா நம்ம அதுக்கு கொஞ்சம் பிரயத்தனம் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கோமே தவிர பிறப்பிறப்பு சுழற்சியில. ஆனா பக்தி சேவையில எல்லாருமே ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் பகவானை தான் அடைய போறோம், நித்தியமா பகவானோட தான் இருக்க போறோம் அப்படின்றது அங்க உண்மை. அப்ப பயன் அவங்களுக்கு தெரியும், உலகின் விளைவு சரிங்களா, மற்றும் மறுபிறப்பு இதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்தி சேவைக்கு வருவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மிகவும் உயர்ந்தவர்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப 3 விதமான கர்மங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து விக்கர்மா, பாப செயல்கள் செய்யறவங்க. கர்மா, பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் செய்யறவங்க. அக்கர்மா, அவங்க பக்தி சேவையில தன்னை ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 4.18 லலிதா கண்ணன் மாதாஜி படிக்க சொல்லலாம் மாதாஜி. அவசியம் மாதாஜி. ப்ளீஸ் மாதாஜி, லலிதா கண்ணன் மாதாஜி ப்ளீஸ் கொஞ்சம் ரீட் பண்ணி தாங்க. ஹரே கிருஷ்ணா. கர்மண்ய கர்மய பஷ்யேத் அகர்மணி ச கர்மயः ச புத்திமான் மனுஷ்யேஷு சயுக்த கிருஷ்ண கர்ம கிருத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க பகவான் நமக்கு, கர்மாவில் அக்கர்மா, அக்கர்மாவில் கர்மா. அக்கர்மான்றது என்ன பார்த்தோம், பக்தி சேவை. கர்மான்றது நம்மளோட செயல் இல்லைங்களா? அப்ப நம்ம ஒரு செயல் செய்யறோம், அதுவே அக்கர்மாவா இருக்கு, பக்தி சேவையில ஈடுபட்டிருக்கு, அந்த செயல் பக்தியோட சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்றதும், அதே மாதிரி நம்ம பக்தி சேவையில் ஈடுபட்டிருக்கோம், அதுல நம்மளோட செயல் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்றது யார் ஒருத்தங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப கர்மா, நம்மளோட கர்மான்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு உணவு முக்கியம் இல்லைங்களா, சாப்பாடு பிரசாதம். அப்ப நம்ம வெறுமனே சாப்பாடா எடுத்துக்கிறோம்ன்றது அது கர்மால இருக்கும். அதே பகவானோட பிரசாதமா எடுத்துக்கும் போது அது அக்கர்மால இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம உணவா எடுத்துக்கிறதும் பகவானோட பிரசாதமா எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, அப்ப அது கர்மாவில் அக்கர்மா. அதே மாதிரி பிரசாதம் எடுத்துக்கும் போது நம்மளோட செயலும் அதுல அடங்குது, நம்ம உணவும் எடுத்துக்கிறோம் இல்லையா, அப்ப அக்கர்மாவில் கர்மா. ரெண்டும் ஒன்னாவே இருக்கணும். பக்தி சேவையும் நம்மளோட செயலும் ஒன்னா இருக்கணும். நம்ம செய்யற ஒரு செயலும் பகவானுக்கு திருப்தி பண்ணக்கூடிய விஷயங்களா சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கணும். இப்ப சாண்டிங் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு செயல் செய்யறோம், சாண்டிங்கிறது ஒரு செயல் இல்லைங்களா? அப்ப அது யாருக்காக செய்யறோம், நம்மளோட பியூரிபிகேஷனுக்காக செய்யறோம். ஆனா அது பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறோம், அப்ப அது அக்கர்மால வரும் இல்லைங்களா? அப்போ செய்யற செயல் வந்து சாண்டிங், ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறோம், அது கர்மா. ஆனா அது பகவானோட வார்த்தையா இருக்கும்போது அது அக்கர்மா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப கர்மாவில் அக்கர்மாவையும், அதுவும் நம்மள பகவானோட வார்த்தை, இப்ப நாமத்தை உச்சரிக்கிறோம், அது பகவானோட நாமம் ஒரு உன்னதமானது. ஆனா அதுல நம்மளோட பேச்சு, அந்த ஒரு சென்சஸ் அடங்கி இருக்கு இல்லைங்களா, செயல் அடங்கி இருக்கு இல்லைங்களா? அப்ப அக்கர்மாவில் கர்மாவை காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். அப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நம்மளோட செயல் பகவானுக்கு சம்பந்தப்பட்ட செயலா இருக்கும் பட்சத்துல நம்ம பகவானை பக்தி செயலில் ஈடுபடுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும், இந்த மாதிரி நம்ம நிறைய செயல் இப்ப 2 பார்த்தோம். ஒண்ணு பேசுறது, அது பகவானோட நாமம். இன்னொன்னு நம்ம சாப்பாடு எடுத்துக்கிறோம், அப்போ டங்க நம்ம சாட்டிஸ்ஃபை பண்றோம், அது பிரசாதம் அப்படின்னு 2 பார்த்தோம் இல்லைங்களா? இதே மாதிரி எல்லா செயல்களும் பகவானோட சம்பந்தப்பட்ட செயல்களை நம்ம செய்யும்போது அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். பகவான் சம்பந்தப்பட்ட செயல்களை நம்ம ஈடுபடும் போது உன்னத நிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.34 லலிதா மாதாஜி படிக்கிறேன் மாதா. அவசியம். பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. ஹரே கிருஷ்ணா.
அந்த இதுவும் சொல்லிடுறீங்களா மாதாஜி? லாஸ்ட் ஸ்லோகம் இது. லலிதா மாதாஜி. ஓகே. 4.34 ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நம்ம இப்ப நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். கர்மாவை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம என்ன மாதிரி கர்மால ஈடுபடணும் அப்படின்றது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் நம்ம இன்னும் தெளிவா நல்லபடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பகவான் அவதாரம் பண்ணியிருக்காங்க, ராமரா கிருஷ்ணரா அவதாரம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல பகவான் நமக்கு வழிகாட்டுறதுக்காக என்ன பண்றாங்க, அவங்களும் குருவோட கைடன்ஸ்ல தான் எல்லாத்தையும் செய்யறாங்க. ராமர் வந்து வசிஷ்டரோட கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணாங்க. அதே மாதிரி கிருஷ்ணரும் வந்து சாந்தியப்ப முனிகிட்ட குருகுலம் போய் பாடங்களை கத்துக்கிட்டாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஆன்மீக குருவை அணுகணும்ன்றத பகவான் நமக்கு உணர்த்தி கொடுத்திருக்காங்க அவங்களோட அவதாரத்திலே. அப்படின்போது நம்மளும் என்ன பண்ணணும், ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய்யணும். என்ன உண்மை? நம்ம யாரு, ஆத்மான என்ன, அந்த தத்துவம், செல்ஃப் ரியலைசேஷன், டிரான்சென்டென்டல் நாலேஜ், அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடக்கத்துடன், அது ரொம்பவே முக்கியம். பக்தர்கள் கிட்ட இது ரொம்பவே முக்கியம். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு, ஆன்மீக சம்பந்தமான கேள்விகளை கேட்டு அவருக்கு தொண்டு செய்து, எப்பயுமே குருவுக்கு பணிவிடை செஞ்சு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத பகவான் இங்க வந்து குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. சரிங்களா? உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள், குருக்கள்லாம் எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு உண்மை ஆல்ரெடி தெரியும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒரு ஊருக்கு போறோம், வழி தெரியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஊருக்கு போக வழி தெரிஞ்சவங்க கிட்ட கேட்போம், அவங்க நம்மளுக்கு சரியான வழியை சொல்லி கொடுப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி குருக்களுக்கு எல்லா உண்மைகளும் தெரியும். அதாவது ஆத்மஸ்வரூபம் தெரியும், பகவானை பத்தி தெரியும், பகவானை அடையிறதுக்கான மார்க்கம் என்னன்றது தெரியும். அப்போ உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள், அவங்களாம் ஆல்ரெடி என்னது, தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். செல்ஃப் ரியலைஸ்ட், அதாவது ஜட உலகத்துல இருந்து எப்படி வெளியில வர்றது, அப்புறம் தன்னுணர்வுன்றது உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற விஷயம், பகவானுக்கு பக்தி சேவையில் எப்படி ஈடுபடணும், அந்த ப்ராசஸ், சாதனா பக்தி, இதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். அப்ப தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். நமக்கு என்ன பண்ணுவாங்க அவங்களாம், பகவானை அடையறதுக்கான மார்க்கத்தை சரிவர நமக்கு கொடுப்பாங்க. நம்ம பார்க்கறது ஞான யோகம், ஞானத்தை அடையிற மார்க்கம் நம்ம குருவின் மூலியமா தெரிஞ்சுக்கும் போது நம்ம அதை சரியான பாதையில நம்மள கூட்டிட்டு போவாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா மாதாஜி? இது சொல்லிடுறீங்களா? அவசியம். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான கர்ம சந்நியாச யோகோ நாம சதுர்த்தோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். இன்னைக்கு நம்ம 4வது அத்தியாயம் பார்த்தோம். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு ஏவம் பரம்பரா பிராப்தம், அதுல தெரிஞ்சிட்டோம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கின்றார் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் கர்ம யோகா பத்தி நம்ம பார்த்தோம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். இந்த ஜட உலகத்தில் உள்ள விஷயங்களை நம்ம தியாகம் செய்யும்போது அது நம்மள செல்ஃப் ரியலைசேஷனுக்கு எடுத்துட்டு போகும்ன்றத பார்த்தோம். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனே வைஷ்ணவ நமோ நமக. அனந்த கோடி வருஷத்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி, வாசிக்கிறீங்களா பத்ம புராணத்துல இருந்து ஸ்டோரி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ். பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 4வது அத்தியாய பாராயண பலன்கள். சாபம் நீங்க. முன்னொரு காலத்தில் சத்யதபன் என்ற ரிஷி செய்யும் தவத்தை கலைக்க முயன்ற 2 அப்சரஸ் பெண்களை அந்த முனி இலந்தை மரங்கள் ஆகும்படி சபிக்கவே அவர்கள் இலந்தை மரங்களாக மாறினர். அப்பொழுது கோதாவரி கரையில் உள்ள விஸ்வேஸ்வரரை பூஜித்து கீதையின் 4வது அத்தியாயத்தை பாராயணம் செய்யும் பரதன் என்பவன் இலைப்பாறுதலுக்காக அந்த மரத்தடியில் நிற்க அவருடைய உடலின் ஸ்பர்ஷம் பட்டு அந்த மரங்கள் அப்சரசுகளாக மாறி அவருக்கு நன்றி கூறின. மேலும் அவரின் உடலுக்கு அத்தகைய மகிமை கீதையின் 4வது அத்தியாயத்தை பாராயணம் செய்ததால் கிட்டியதை அறிந்து அவர்களும் அதையே பாராயணம் செய்தபடி சொர்க்கலோகம் சென்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. Stop.